கிளிநொச்சி ராமநாதபுரத்தில் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத மதுபான நடவடிக்கை தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்ய முயன்று சிறப்பு படையினரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததற்காக இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் 16 முதல் 32 வயது வரையிலான 5 ஆண்களும் 26 முதல் 45 வயது வரையிலான 5 பெண்களும் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தப்பியோடிய சந்தேக நபரை தேடும் நடவடிக்கைகள் தொடர்வதாகவும் காயமடைந்த விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை மேலும் தெரிவித்துள்ளது.